Hi friends, welcome to KV Parrots World. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா எங்கள் பட்ஜஸோட சிக்குக்கு நான் ஹேண்ட் ஃபீட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க தான் என்னோடய பேர்டு, ஒயிட் ஃபீமேல், ப்ளூ மேல். இவங்க வந்து பார்த்திங்கன்னா 5 குட்டி வச்சுருந்தாங்க. இந்த 5 குட்டியில் இப்போ பார்த்திங்கன்னா 4 தான் இருக்குது. ஒன்று வந்து இறந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 4 குட்டியும் அவங்களால சரியாக கவனிச்சிக்க முடியல. அதனால் 2 மட்டும் அவங்க பேரண்ட் கிட்ட விட்டுட்டு 2 எடுத்து நான் தனியாக ஹேண்ட் ஃபீட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நான் அந்த 4 குட்டியும் நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன், பாருங்கள். இவங்க தான் அந்த 4 குட்டியும். இது பார்த்தீங்கன்னா சைஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். 3 நாள் 4 நாள் டிஃப்ரெண்ட்டில் பிறந்தது. அதனால் இந்த மாதிரி இருக்குது. இந்த சின்ன குட்டி மட்டும் அவங்க பேரண்ட் கிட்ட விட்டுட்டு நான் பெருசு எடுத்து ஹேண்ட் ஃபீட் பண்ண போகிறேன். ரொம்ப குட்டி வந்து நம்ம ஹேண்ட் ஃபீட் பண்ண முடியாது, கஷ்டமாக இருக்கும். இது பாருங்க எவ்வளோ குட்டியாக இருக்குது. இது அவங்க பேரண்ட்டுக்கிட்ட இருந்தால் தான் ஒழுங்காக வளரும். இது அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு. இது 2 மட்டும் அவங்க பேரண்ட் கிட்ட விட்டுட்டு இந்த பெருசு எடுத்து தனியாக வச்சுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இவங்க 2 பேரையும் தனியாக விட்டுட்டேன். பாருங்கள், நியூஸ் பேப்பர் போட்டு ஒரு சின்ன கூடையில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு ஹேண்ட் ஃபீட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஹெல்த் மிக்ஸ் பவுட்ரு ஒன்று வாங்கிக்கோங்க. இதுதான் வந்து பேர்ட்ஸ்க்கெலாம் நல்லது. நிறைய பேர் வந்து சர்லக் கொடுக்குறாங்க. சர்லக்கும் கொடுக்கலாம், பட் அதை விட இது தான் வந்து அதுக்கு ஸ்ட்ரென்த்து நல்லாவும் இருக்கும். பேர்ட்ஸு நல்லாவும் சாப்பிடும். இது மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துருக்கேன். ஸ்பூன், ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. ரொம்ப சூடு இல்லாமல் கொஞ்சம் மிதமான சூடில் எடுத்து வச்சுக்கோங்க மிக்ஸிங்காக. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்பூனில் 1/2 ஸ்பூன் அந்த மிக்சட் பவுடர் எடுத்துக்கோங்க. சின்ன குட்டின்றதுனால அதிகமாக சாப்பிடாது, கொஞ்சமாக தான் சாப்பிடும். நம்ம கொஞ்சமாகவே போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதில் ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விடுங்க. கட்டி இல்லாமல் கலந்து விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் கரெக்டாக மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கட்டி எதுவும் இல்லை, நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டு நான் இந்த பேர்டுக்கு தான் ஃபீட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு டே இவங்களுக்கு ஃபீட் பண்ண போகிறேன். இவங்க கொஞ்சம் அடம் பிடிப்பாங்க. அவங்க பேரண்ட்கிட்ட இருந்து சாப்பிட்டு இருந்தாங்க. இப்போ நம்மக்கிட்ட சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் சாப்பிடுவாங்க. நம்ம தான் பார்த்து கொடுக்கணும். ஸ்பூனில் இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து அவங்க வாய்க்கிட்ட இந்த மாதிரி வச்சோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட் டே இல்லை, அதனால் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. பாருங்கள், அடம் பிடிக்கிறாங்க பாருங்கள். ஃபஸ்ட் டே அப்படி தான் இருக்கும். ஒரு 2 நாள் நம்ம ஊட்டி விட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்களே தானாக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு 2 நாள் இதே மாதிரி கொடுத்துட்டு இருந்தோன்னா அவங்களுக்கு இதிலேருந்து தான் ஃபுட்டு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு தானாக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் அடம் பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கொடுக்கணும். வாய்க்கிட்ட வச்சோம்னா அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுவே சாப்பிடும். இது ரொம்ப சின்ன குட்டின்றதுனால கொஞ்சம் நிறுத்தி தான் ஊட்டணும். கொஞ்சம் கேப் விட்டு இந்த மாதிரி நிறுத்தி கொடுங்க. ரொம்ப தொடர்ந்தும் கொடுக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அது எப்படி சாப்பிடுதுன்ட்டு. இதே மெத்தடில் நம்ம கொடுத்துட்டே இருந்தோன்னா 2 நாள் கழித்து அதுவே சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஸ்பூன் பார்த்தா அதுவே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். இதே மெத்தடில் கொடுக்கணும். சிரஞ்சிலும் கொடுக்குறாங்க, பட் வந்து குட்டிங்களுக்கு வந்து ஸ்பூனில் கொடுத்தது தான் நல்லது. சிரஞ்சில் கொடுக்கும்போது அதிகமாக வரதுனால அவங்களுக்கு தொண்டையில் அடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு சிக்கு இப்போ இவங்களுக்கு கொடுக்க போகிறேன்.
இவர் பார்த்தீங்கன்னா அவரோட இது கொஞ்சம் சின்னதாகவே இருக்குது. கொஞ்சம் இந்த மாதிரி கைக்குள்ளே இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி வாயில் வைக்கணும். அடம் பிடிக்க தான் செய்யும், நாம் தான் பார்த்து கொடுக்கணும். பொறுமையாக இதே மாதிரி கொடுத்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிச்சிடும். பாருங்கள் எப்படி சாப்பிடுது பாருங்கள். இதே மாதிரி ஃபாலோ பண்ணலாம். ஒரு 2 நாள் தான் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் அதுவே தானாக சாப்பிட ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம கொடுத்த ஃபுட்டு அவங்களுக்கு போதுமானு பார்க்குறதுக்கு அவங்க கழுத்து கீழே இந்த மாதிரி ஒரு ஃபுட் பேக் இருக்கும். அது இந்த மாதிரி குண்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க, போதும். இதுக்கு மேலே அவங்களுக்கு கொடுக்க தேவையில்ல. ஒரு நாளைக்கு 5 டைம்ஸ் கொடுத்தா போதும். அவங்க பசி அடிச்சிச்சின்னா அவங்களே கற்றுவாங்க, அந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஹேண்ட் ஃபீடிங் கொடுத்து கூட அவங்களுக்கு நல்லா ட்ரைனிங் பண்ணலாம், அவங்க நல்லா சொல்கிறதெல்லாம் செய்வாங்க. நாங்கள் இதே மாதிரி 2 சிக்குக்கு நாங்கள் ஹேண்ட் ஃபீட் பண்ணி வளர்த்துருக்கோம், அவங்களையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இவங்க 2 பேர் தான். 2 மந்த் பேபி. இவங்க 2 மாதம் ஆகுது பிறந்து. இவங்க பாருங்கள் கையில் எப்படி பயப்படாமல் நிற்கிறாங்கன்ட்டு. நாங்கள் கை நீட்டினா எங்கள் கைக்கிட்ட வருவாங்க, கையில் இருந்து ஃபுட்டெல்லாம் சாப்பிடுவாங்க. இவங்களுக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். இவங்களுக்கு நல்லா ட்ரைனிங் கொடுத்துட்டு இதையும் நான் ஒரு வீடியோவாக போடுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக உட்காந்துட்ருக்காங்கன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேர் ஃபுல்லாக சாப்பிட்டாங்க. இவங்கள வந்து நான் ட்ரெயின் பண்ண போகிறேன். இவங்களுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாச்சும் பேர் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பட்ஜெட்ஸ் எப்படி மெயின்டைன் பண்ணலாம், உங்களுக்கு என்னெல்லாம் ஃபுட்டு கொடுக்கலான்ற வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.